Hi friends, good morning. February 1. Good morning. இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் எங்க அத்தை வந்து வீட்ல எனக்கு வெள்ளரிக்காய் பச்சடி பண்ண போறாங்க. அதுக்காக நான் இப்போ வெள்ளரிக்காய்க்கு தோல் சீவி கொடுக்க போறேன். அணிக்குட்டி வந்து நான் செய்ய போனேன். அணிக்குட்டி நான் ஹெல்ப் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சமையலுக்குலாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான். இதை பாருங்க, அழகா வந்து பீல் பண்ணி தரான். நேராக அப்படியே இழுத்து கொடுப்பான். இப்போ இதே மாதிரி எல்லா வெள்ளரிக்காயும் சீவிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ கடைசி வெள்ளரிக்காயும் சீவிடலாம். இந்த பிளேடை யூஸ் பண்ணும் போது பார்த்து யூஸ் பண்ணுங்க, நம்ம கையை கிழிச்சிரும். இப்போ சீவினதெல்லாம் எடுத்து இதில் வச்சுக்கலாம். இதில் வச்சுருப்பா, அதெல்லாம் டஸ்ட்பினில் கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடும். ஒருவேளை உங்கள் வீட்டுக்கிட்ட மாடோ ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த தோல் எல்லாத்தையும் போட்டுருங்க. டெய்லி வந்து அணிக்குட்டி வந்து மாட்டுக்கு வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ணுற அந்த காய்கறி தோல் இதெல்லாம் வந்து அணி வந்து மாட்டுக்கு போட்டுருவான். 3 வெள்ளரிக்காயும் சீவி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறதுங்கிறத அத்தை காமிப்பாங்க. பாருங்க, அனிருத் வந்து நல்லா சூப்பராக அழகாக பீல் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது. இப்போ இதை அப்படியே பார்க்கும்போதே நம்ம எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் நம்ம பச்சடிக்கு பத்தாது. இப்போ இப்படி இந்த மாதிரி 2ஆக நறுக்கி இதை இது பண்ணிக்கோங்க. இந்த சீடெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. எப்படி நறுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி கீட்டாக போட்டுறணும். ஃபஸ்ட்டு போட்டுட்டு இந்த பாகம் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் எடுத்துடணும். இந்த சீடை மட்டும் இதை பாருங்க எடுத்து காமிக்கிறேன். இந்த சீடை தனியாக எடுத்துடணும், இது தனியாக எடுத்துக்கணும். இந்த இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வெயில் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பிள்ளைங்களுக்கு உடம்புக்கு நல்லதுங்கிறதுக்காக வெள்ளரிக்காய் பச்சடி, இந்த கூலிங்காக இருக்கிற ஐட்டம் எல்லாமே நான் சேர்த்துக்குவேன். குளிர்ச்சியானதே இந்த கிளைமேட்டுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 2ஆ 3ஆ கூட எடுத்துக்கலாம். இது நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பிடிச்ச ஷேப் உங்கள் குழந்தைங்கள்ட்ட கேட்டும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஷேப்பில் பண்ணிடுங்க. ஆமாம், இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து வெள்ளரிக்காய் பச்சடி. நீங்கள் சப்போஸ் வந்து பச்சடி வந்து அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், பிடிக்கல அப்படின்னா இதை கரெக்டாக லைட்டாக ஸ்லைஸ் பண்ணி இதில் வந்து லைட்டாக பெப்பர் போட்டு உப்பு போட்டு கொடுக்கலாம். அதை இன்னொரு நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இதே போல் நான் எல்லாத்தையும் நறுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது நம்ம இம்யூனிட்டி பவரையும் பில்ட் பண்ணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு தாங்க. எங்கள் அத்தா சொன்ன மாதிரி இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளே சாப்பிடுவோம். உண்மையிலே ரொம்ப ஜூஸியாக இருக்குது. அப்படியே இந்த ஹனிபி கூழ் மாதிரியே நல்லா அழகாக ஷேப்பாக இருக்குது பாருங்கள். தேன் கூட்டில் பார்த்தோம்னா இந்த மாதிரி பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். சூப்பராக இருக்கு. இப்போ வெள்ளரிக்காய் நறுக்கிக்கலாம். சீடு எடுத்துகிட்டு நான் நறுக்கி போட்டிருக்கேன். அனிருத் எனக்கு கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கான். பாருங்கள், நான் எல்லாமே வந்து சீடு எடுத்துகிட்டு போட்டேன். அனிருத் வந்து இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே கடைசி வரைக்கும் அவனே கட் பண்ணி கொடுத்தான். இந்த பாருங்கள், நீட்டாக கட் பண்ணிட்டான். அனிக்குட்டி தேங்க்யூ. ஓகே, இப்போ எல்லா வெள்ளரிக்காயும் கட் பண்ணியாச்சு. அடுத்து பச்சடிக்கு தேவையான ப்ராசஸ்னால் இப்போ அத்தை காமிப்பாங்க. வெள்ளரிக்காய் பச்சடிக்கு ஒரு கடாய் காய போட்டு ஒரு துணுண்டு எண்ணெய், அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. ஸ்பூனில் கணக்கு வச்சிங்கன்னா அதில் 2 கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 கருவேப்பிலை. இதில் நம்ம நறுக்கி வச்ச வெள்ளரிக்காயை தூக்கி கொட்டிடலாம். இதை நல்லா ஒரு கலரி விட்டுருவோம். இதுக்கு வந்து இதுலேயே வந்து தண்ணி ஊறி வரும். அதனால் லைட்டாக இப்படி தெளித்து விட்டால் போதும். அதாவது இப்படி ஒரு கை இப்படி தெளித்து விடுங்க போதும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். எவ்வளோ தண்ணி வருதுங்கிறது உங்களுக்கே தெரியும்.
வெள்ளரிக்காய் வேகிறதுக்குள்ளே வெள்ளரிக்காய்க்கு ஒரு மசாலா அரைக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பச்சை மிளகாய், தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அது வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 ஸ்பூன் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. தேங்காய் 2 ஜீரகம், இந்த பாருங்கள், ஒரு பிஞ்சு கூட எடுத்துக்கோங்க போதும். அதுக்கு மேலே இருந்தாலும் நல்லா இருக்காது, ஜீரக வாடை வரும். இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், மசாலா அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன் மட்டும் பாருங்கள். மசாலா அரைச்சாச்சு. வெள்ளரிக்காவை பார்ப்போம். பாருங்கள், நம்ம தண்ணி வந்து ஊற்றவே இல்லை, லைட்டாக தெளித்து விட்டது தான். எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். இது அப்படியே பொசு பொசுன்னு சீக்கிரம் வெந்து போயிடும். நம்ம எந்த அளவுக்கு நறுக்கணும், காய் அப்படியே புண்ணி கொஞ்சமாக ஆயிரும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும். 5 நிமிஷத்தில் வெந்து போயிடும். இது வந்து 1/4 வேக்காட்டில் தான் இருக்குது. இப்போ ஒரு 1/2 வேக்காடு வந்தோன்னே நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெள்ளரிக்காய் வந்து நல்லா 1/2 வேக்காடு வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது, ரொம்ப முக்கியமானது அதுதான். மசாலாவை இதில் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அதிகபட்சம் 10 நிமிஷம்தான், அதுக்கு மேலே அது இருக்கக்கூடாது அடுப்பில். கொடுத்துட்டேன். இந்த பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு வந்துருக்கு. இப்போ தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். வெள்ளரிக்காய் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணி நம்ம ஊற்றவே இல்லை, ஊற்றின தண்ணி தான். அதுவே எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கு 2 உப்புக்கல் போட்டுக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வற்றினதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியுதா, நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெள்ளை கலரில் இருந்தது, இப்போ நல்லா வெந்து கலர் மாறி இருக்குது. இந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றிருச்சு, சுத்தமாக தண்ணியே இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணோம். எந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் வச்சோம் அப்படியே இருக்குது பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லை. நம்ம இப்போ இதில் இந்த வெள்ளரிக்காய்க்கு தேவையான அளவு 1 கப்பு தயிர் எடுத்திருக்கேன், புளிக்காத தயிர். அதை நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அந்த தயிருக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். இந்த கலர், இந்த அத்தை கலர்றாங்க பாருங்கள். ரொம்ப குழச்சி இது பண்ணக்கூடாது, அப்படி லைட்டாக பிரட்டி தான் விடணும். நாங்கள் ஃபுல்லாக நல்லா கிளறிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது உள்ளி தீயல், அதாவது வெங்காய குழம்பு. நம்ம தமிழில் இது பண்ணுறது. நம்ம கேரளா டிஷ் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மஞ்சப்பொடி, இந்த அஞ்சரை பெட்டி ஃபுல்லாக அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், முழுசாக இருந்தால் இதாக இருக்குமே சாப்பிட்றதுக்குன்னு கொஞ்சம் 2ஆக போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாகவே வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து அஞ்சரை பெட்டி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுக்கணும், ஒரு 1/2 மூடி தேங்காய். 2 வெந்தயம் போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் மிளகு, 2 ஜீரகம். இதை 2 பிரட்டி விட்டுட்டு இதில் நம்ம 1/2 மூடி தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். இது நல்லா ப்ரௌன் ஆகணும், முக்கியமாக கருகிடக்கூடாது. நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சே வறுக்கணும். பாருங்கள், இன்னொரு அடுப்புக்கு மாற்றிட்டேன் நான். இந்த சைடு வந்து ரோஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஒரு மண் சட்டியை அடுப்பில் போட்டிருக்கேன். தண்ணியாக இருக்குது கொஞ்சம். சட்டி காஞ்சோன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கேரளா டிஷ் அப்படின்னாலே நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டி காயட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சரித்த வந்தால் கொடுத்துட்றேன். கொடுத்துட்றேன். எண்ணெய் காயட்டும்.
மண் சட்டிங்கிறதுனால காயறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் அதே போல் ரொம்ப நேரம் சூடு தாங்கி நிற்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு, கடுகு பாதி பொரிய ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதுவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் இந்த தேங்காய் எண்ணெய் வந்து வீடே மணக்குது. நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு பரட்டி விட்டு நல்லா வதங்க விட்டுறலாம். வெங்காயம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த சைடு நடுவில் வந்து ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் பையன் உருளைக்கிழங்கு கேட்டான், அதனால் உருளைக்கிழங்கு வறுக்க போகிறேன். அதாவது சிம்பிள் வறுவல் தான், மசாலாலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து என்னடா எண்ணெய் வந்து ரெட் கலரில் இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். நம்ம சேப்பங்கிழங்கு பொரிச்சோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தான். ஃபஸ்ட்டு வந்து நல்லா பரட்டி விடணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் தான் வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மிளகாத்தூள் போடணும். இந்த சைடு பாருங்கள், அடி பதத்தில் வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தக்காளி பழம் கிடையாது. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த புளியோடு வதங்கட்டும். இந்த சைடு பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. 1-2 தான் வெள்ளையாக இருக்குது, அது பெருசாக திருவுனதுனால அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து நம்ம 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, மல்லிப்பொடி ஒரு 1.25 ஸ்பூன், அதையும் போட்டு ஒரு பரட்டிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா தீயிலேயே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருகி போயிடும். இப்போ நம்ம இது நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த பக்கம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சைடு பாருங்கள், இது நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வலித்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு பரட்டி விட்டுடலாம். நம்ம மண் சட்டிங்கிறதுனால ரொம்ப வேகமாக படக்குன்னு செய்யக்கூடாது, டபக்குன்னு உடஞ்சிரும். அதனால் நம்ம மெதுவாக பார்த்து தான் கிளறணும். தேங்காய் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் 1/2 மூடி சேர்த்துருக்கேன். நம்ம மஞ்சத்தூள் வந்து தனியாக இதில் போட வேண்டியதில்லை, ஏற்கனவே நம்ம அதில் போட்டுட்டோம். அதனால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். காரம் பத்தாமல் இருக்காது, காரமும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த ஜாரை கழுவி அந்த ஜார் தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்துருங்கம்மா. நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் குறைய ஊற்றியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். நல்ல ஒரு கொதி வரட்டும். இது வந்து மடக்குன்னு பேர். இதான் இதோட மூடி. இதை மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வருதான்னு பார்க்கலாம். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு கிளறி விட்டுறலாம். நம்ம ரொம்ப வந்து இதாகணுங்கிற, கொதித்து ரொம்ப வத்த விடணுங்கிற அவசியம் இல்லை. குழம்பை பாருங்கள், பார்க்கும்போதே நம்ம அந்த தேங்காய் வறுத்த வாசம் கமகமன்னு மணக்குது. கொதி வர ஆரம்பிக்கும் போதே நான் உப்பு காரம்லாம் பார்த்துக்கிறேன். சூப்பராக இருக்குது. நல்லா கொதி வரட்டும். இந்த சைடு பாருங்கள், உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, உப்பு மிளகாத்தூள் மட்டும்தான். சிம்பிளான வறுவல் தான். ஏன்னா நம்ம வெள்ளரிக்காய் பச்சடி வேறு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் இது சைட் டிஷ்ஷாக இதை கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. புளிக்குழம்புக்கு வந்து இது செட் ஆகாது. இருந்தாலும் அவன் கேட்டான், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். காலையிலேயே வந்து ஸ்கூலுக்கு எல்லாத்துக்கும் வறுத்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி தான் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அனிருத்து, காயத்ரி 2 பேருமே நாராயணன் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. கேசவி மட்டும்தான் வீட்டில் இருக்கான். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடியாகி நல்லா ஆயிடுச்சு. எல்லாமே சூப்பராக இருக்குது. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்து நம்ம ஒரு அழகுக்காக கருவேப்பிலை தூவிடலாம். அவ்வளோதான். என்னடா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த பாருங்கள், அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் வந்து அந்த சூடு வந்து அப்படி இருக்குது. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இந்த சைடு பாருங்கள், உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. வலிச்சு வச்சிடலாம். சமையல் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளி தீயலும் வெள்ளரிக்காய் பச்சடியும் தான். வேறு என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரைஸு எப்பொழுதும் போல். அடுத்து வந்து முருங்கைக்காய் சாம்பார். அடுத்து நம்ம செஞ்சது உள்ளி தீயல். பாருங்கள், ஜோராக இருக்குது. திறந்தோனையுமே மனம் கமகமன்னு வருது. அடுத்து வந்து மோர் குடிக்கிறதுக்காக அடித்து வச்சுருக்கேன். இது அப்பளம். இது வந்து வெள்ளரிக்காய் பச்சடி. அடுத்து ரசம். அடுத்து சிறுகீரை பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து உருளைக்கிழங்கு வறுத்துருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.